துள்ளுவதோ இல்லாமல் ஃபிலிம் வந்து 20 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதில் இருக்க 90 கிட்ஸோட ஃபேவரேட் ஷெரின் இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த படம் 2002 ரிலீஸ் ஆச்சு. தனுஷ் அண்ட் செல்வராகவனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபிலிம். நமக்கே தெரியும், பிக் பாஸில் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஷெரின் கலந்துக்கிட்டாங்க. அப்போது இடையில கொஞ்சம் வெயிட் போட்டு அடையாளெல்லாம் தெரியல. பட் ஆனால் பிக் பாஸ் முடியறதுக்குள்ளே மறுபடியும் பேக் டு பெவிலியனாக உடம்பு குறைச்சிட்டு ஸ்லிம்மாக க்யூட்டாக தான் வெளியில் போனாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டிக்டாக் வந்து இந்தியாவில் மட்டும்தான் பேன் ஆயிருக்கு. பட் இந்தியா தவிர மற்ற எல்லா கண்ட்ரிலையுமே இது ஆக்டிவில் இருக்குது. ஸோ ஷெரின் வந்து டிக்டாக்ல ஆக்டிவில் தான் இருக்கிறாங்க. 500K ஃபாலோயர்ஸ் ப்ளஸ் 3.1 மில்லியன் லைக்ஸோட அடிக்கடி அவங்க அதில் டிக்டாக்ல வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாங்க. அதே சேம் ஐடியில் இன்ஸ்டாகிராம் அவைலபிளாக இருக்கிறாங்க. அவங்கள வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. 90 கிட்ஸோட ஃபேவரேட்னா சும்மாவா? அவங்க என்ன மாதிரி வீடியோஸ் போட்டிருக்காங்க கீழே பார்த்துட்டே போகலாம். நெட்டு கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பாருங்கள். வாவ், அகைன் எக்ஸ்பிரஷன் கியூனா ஷெரின் தான். இவங்களை எப்படி தமிழ் சினிமா மிஸ் பண்ணுச்சுன்னு தெரியல. இன்னொரு வீடியோவில் பீச் பேக்ரவுண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்தராக கீழே போனோம்னா ஃபேண்டாஸ்டிக். இது 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். ஃபர்தராக அவங்களோட வீடியோஸ் எல்லாமே ஒரு கோத்ரூ பண்ணி போயிட்டு இருந்தோம்னா பற்றியோட 90 கிட்ஸோட வயிற்று சும்மா விடாது பப்பி. ஃபர்தராக கீழே போயிட்டு என்னதான் ராஷ்மிகா ஆனாலும் இவங்க ராஷ்மிகாவுக்கே கியூர். பிக் பாஸ் சீசன் இப்படிப்பட்ட அழகான ஒர்க் பண்ண தமிழ் சினிமா எப்படி மிஸ் பண்ணுச்சுன்னு தெரியல. 90 கிட்ஸோட ஃபேவரட் இவங்களாம் திரும்ப தமிழ் சினிமாவில் வேறு ஃபிலிம்ஸில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் கம் பேக் ஷெரின். ஹாய், யாரோட மெசேஜ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க மெசேஜ் வராது, ஃபோனை சைடில் வச்சு போய் தூங்குங்க. அவங்களும் உங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டுமே. ஃபர்ஸ்ட் டேக் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப். குட் நைட்.